எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ளைட்டை பற்றி தெரியாத ஃபேக்ட்ஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபேக்ட் நம்பர் 1, இது வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆகாத ஏர்லைன்ஸ் எந்த ஏர்லைன்ஸ்னு தெரியுமா? அதான் நம்ம ஆஸ்திரேலியாவில் இருக்க குவாண்டாஸ் ஏர்லைன்ஸ். நீங்கள் இந்த ஏர்லைன்ஸில் போயிருக்கீங்களா? கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஃபேக்ட் நம்பர் 2, இது வரைக்கும் அதிக உயிரிழப்புகள் சந்திச்ச ஏர்லைன்ஸ் எந்த ஏர்லைன்ஸ்னு தெரியுமா? அதான் நம்ம ரஷ்யாவில் இருக்க ஏரோஃப்ளைட்டுங்கிற ஒரு ஏர்லைன்ஸ். கிட்டத்தட்ட 11,000 பேரை கொண்டிருக்கு. ஃபேக்ட் நம்பர் 3, இந்த உலகத்துலேயே பெரிய ஏர்க்ராஃப்ட் எந்த ஏர்க்ராஃப்ட் தெரியுமா? அதான் நம்ம ஆண்டனோவ் AN-225. அதோட மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட் மட்டும் கிட்டத்தட்ட 600 டன். இப்போ சோகமான விஷயம் என்னென்னா, அந்த ஏர்க்ராஃப்ட் வந்து நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து ரஷ்யாக்காரங்க வந்து அதை வந்து அழிச்சிட்டாங்க. ஃபேக்ட் நம்பர் 4, ஒரு ஏர்க்ராஃப்ட் பறக்கிறதுக்கு ஒரே ஒரு இன்ஜின் மட்டும் போதும். அது எந்த ஏர்க்ராஃப்ட் தெரியுமா? அதான் நம்ம போயிங் 787 ட்ரீம் லைனர். அந்த போயிங் 787 ட்ரீம் லைனருக்கு வந்து மொத்தம் 2 என்ஜின் இருக்குது. இப்போ ஒரு என்ஜின் ஃபெயில் ஆனால் கூட மீதி இருக்க ஒரு என்ஜினை வச்சு கிட்டத்தட்ட 5.5 மணி நேரம் பறக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.